ஹலோ வீவர்ஸ், வெல்கம் பேக். வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி இந்த எபிசோடில் வந்து நம்ம 3 டிஃப்ரெண்ட் லில்லிஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் வந்து பீஸ் லில்லி, அதுக்கப்புறம் ஃபுட்பால் லில்லி, அதாவது ஹிமாந்தஸ் மல்டிஃப்ளாரஸ் மேஃப்ளவர் அப்படிங்கிற ஃபுட்பால் லில்லியை பார்க்குறோம். அதுக்கப்புறமா வந்து ரெயின் லில்லின்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் ரெயின் லில்லி. ஓகேங்க, ஃபஸ்ட்டு நம்ம பீஸ் லில்லியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த பீஸ் லில்லி வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் இருக்குது இதை பற்றி. இந்த பீஸ் லில்லியுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ஸ்பாத்திஃபைலம் அப்படிங்கிறது. அது வந்து ஒரு கிரேக் வேர்டு, அது ஸ்பாத்திஃபைலம் அப்படிங்கிறது. அதாவது இந்த பிளான்ட் வந்து ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனது யூரோப்பில் 1870 இன்ட்ரடியூஸ் ஆச்சு. இதுக்கு அவங்க தான் கிரேக்க மொழியில் பேர் வச்சாங்க. ஸ்பாத் அப்படின்னா ஸ்பூன் அப்படிங்கிற மீனிங்கு, ஃபைல் அப்படின்னா லீவ்ஸ் அப்படிங்கிற மீனிங். ஸோ இது ரெண்டும் கலந்து ஸ்பாத்திஃபைலம் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா அந்த ஸ்பூன் மாதிரி, அதனுடைய லீவ்ஸ் ஸ்பூன் மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு இந்த ஸ்பாத்திஃபைலம் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆக்சுவலி நீங்கள் இந்த ஒயிட் கலரில் பார்த்துட்ருக்கிறது ஃப்ளவரே கிடையாது, அதுவும் லீஃப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக குட்டியாக இருக்குமா, அது இதில் இல்லை. ஸோ இது ஃப்ளவர் கிடையாது, இதுவும் லீஃப் தான் இது. அதனால தான் இது ஸ்பாத்திஃபைலம் அப்படிங்கிற ஒரு பெயர். இது வந்து ஃபெங்ஷுய் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் அஸ்ட்ராலஜி பிரகாரமாக பார்த்தா இது வந்து ஒரு லக்கி பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸை பாசிட்டிவ் எனர்ஜிஸாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு ஃபெங்ஷுயில் சொல்லப்படுது. வாஸ்து பிளான்ட் அப்படின்னு கூட சொல்கிறாங்க ஃபெங்ஷுயில். இதை வீட்டில் வைக்கும்போது வாஸ்து சம்மந்தப்பட்ட தோஷங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பவர் உள்ள பிளான்ட் அப்படின்னு ஃபெங்ஷுயில் சொல்கிறாங்க. இதை ஸ்பாத்திஃபைலம், அதாவது பீஸ் லில்லியை. இதை வந்து ஷார்ட்டாக ஸ்பாத் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த பிளான்ட்டை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஒயிட் ஃப்ளாக் அப்படின்னு கூட இன்னொரு பெயர் இருக்குது. இது எதுக்கு இந்த ஒயிட் ஃப்ளாக் அப்படின்னா அமைதியை கொடுக்கக்கூடியது. அதாவது இது என்னென்ன சிம்பலைஸ் பண்ணுது அப்படின்னா பீஸ்னா அமைதி, சாந்தம், நிம்மதி, அதுக்கப்புறமா ப்ராஸ்பரிட்டி, செழிப்பாக. இதை வீட்டில் வைக்கும்போது செழிப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியது, செழிப்பாக இருக்கும் அந்த வீடு. அதுக்கப்புறம் பியூரிஃபிகேஷன், சுத்தமாக வைக்கக்கூடியது, அதாவது காற்றை சுத்தப்படுத்தும் இது. அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ட்ராங்குவிலிட்டி, அதாவது காமாக இருக்கிறது. சாலிட்யூட், ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கணும். அதுக்கப்புறம் ஸோ இத்தனையும் சிம்பலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட் இது. அதனால தான் இதுக்கு பீஸ் லில்லி அப்படிங்கிற ஒரு பெயர். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வந்து காற்றில் கலந்திருக்கக்கூடிய டாக்ஸிக் எலிமெண்ட்ஸான அமோனியா அண்டு ஃபார்மால்டிஹைடை நான் டாக்ஸிக் எலிமெண்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணும். அதாவது நான் டாக்ஸிக் எலிமெண்ட்ஸ் அப்படின்னா பென்சின் அண்டு ட்ரைக்ளோரோ எத்திலின் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிஷியல் எலிமெண்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு பவர் இந்த பிளான்ட்டுக்கு இருக்குது. அதனால தான் இது ஏர் பியூரிஃபையர் பிளான்ட் அப்படின்ட்டு இப்போ நிறைய பேர் இது இன்டோர் பிளான்ட்டாக வீட்டுக்குள்ளேயே வைக்கிறாங்க. எஸ்பெஷலி பெட்ரூமில் கூட வைக்கிறாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபீஸஸில் கூட வைக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா இது ஒரு மஸ்கிட்டோ ரெப்பலண்ட் பிளான்ட் அப்படின்னு கூட சொல்கிறாங்க இதை. ஸோ இது மஸ்கிட்டோஸ் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பவர் கூட இருக்குது இந்த பிளான்ட். நான் வந்து ஆக்சுவலி லேப்லேண்ட் பயோடெக் அப்படிங்கிற ஒரு டிஷ்யூ கல்ச்சர் கம்பெனி மைசூரில், ஸோ அங்கே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இட் வாஸ் இந்த இயர் 2001. அப்போ வந்து இந்த பிளான்ட்டை வந்து லார்ஜ் ஸ்கேலில் வந்து டிஷ்யூ கல்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சிங்கப்பூர், மலேசியா, நிறைய எல்லா ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கும் லார்ஜ் ஸ்கேலில் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. நானும் டிஷ்யூ கல்ச்சர் பண்ணியிருக்கேன் லேபில். என்னுடைய வேலை கூட அதுதான், டிஷ்யூ கல்ச்சர் பண்ணுறது தான். ஸோ அதை வந்து நான் செப்பரேட்டாக ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. அதுக்கு வந்து கொஞ்சம் நிறைய திரட்ட வேண்டியிருக்கும். ஃபுட்டேஜஸ், வீடியோஸ் எல்லாம் நிறைய கலெக்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது டேக்ஸ் டைம். பிளான்ட்க்கு எல்லா வகையில் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் இதனுடைய போலன் கிரெயின்ஸ் மட்டும் கொஞ்சம் ஹார்ம்ஃபுல். அதாவது என்னென்னா அலர்ஜிக், இட் காசஸ் அலர்ஜிக் அப்படிங்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் கூட இருக்குங்க, ஒயிட் செயில்ஸ் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. அதாவது ஷிப் எப்படி செயில் ஆகுமோ அந்த மாதிரி ஷேப்பில் இந்த ஃப்ளவர் இருக்கிறதுனால இதுக்கு வந்து ஒயிட் செயில்ஸ் அப்படின்னு கூட இன்னொரு பெயர் இருக்குது. இந்த பிளான்ட்டுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் பெருசாக எதுவுமே தேவையில்லைங்க. இது வந்து இன்கேஸ் நீங்கள் ஓவர் வாட்டரிங் பண்ணிட்டா கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ எளிதாக ராட் ஆகாது.
அதுக்கப்புறம் ஒரு 2-3 டேஸ் வாட்டரிங் பண்ணாமல் இருந்தால் கூட கவலை இல்லை. நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் தேவைப்படாது இதுக்கு. சாயிலும் அவ்வளோதான், ஒரு நார்மலான சாயில் போதுமானது. ஸோ இதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பெருசாக எதுவுமே அவசியம் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நெக்ஸ்ட் வந்து நாம் வந்து மே ஃப்ளவரை பற்றி பார்க்கலாங்க. மே ஃப்ளவர் பல்ப்ஸ் பாருங்கள், நான் டார்மென்சியில் வச்சு எடுத்த பல்ப்ஸ் இது. லாஸ்ட் இயர் நல்லா வந்தது. ஸோ என்ன பண்ணிட்டேன், சாயிலேருந்து எடுத்துட்டேன். அது டார்மென்சிக்காக எடுத்துகிட்டு இந்த மாதிரி 15 டேஸ் டே வச்சு, இது லாங் ரூட் இருக்குது பாருங்கள், அது வந்து க்ரைனம். இது வந்து இந்த பெருசாக இருக்கிற பல்பு வந்து மே ஃப்ளவரு. மற்ற எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் ரெயின் லில்லிஸ். அதுக்கப்புறம் 2 மே ஃப்ளவர் கூட இருக்குது. வச்சு எடுத்ததால் பார்த்திங்களா, இந்த இயர் வச்சதுக்கப்புறமா ஃப்ளவர் வந்தது. பட் என்னன்னா, சிலது வந்து 1 இயர் ஃப்ளவர் வந்ததுன்னா நெக்ஸ்ட் இயர் ஃப்ளவர் வராது. ஸோ அதனால தான் நம்ம இந்த டார்மென்சி ப்ரொசீஜர் பண்ணுறது. என்கிட்ட லாஸ்ட் இயர் நான் ஒரு வீடியோ கூட பண்ணியிருப்பேன். அது அப்போ லாஸ்ட் இயர் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்தது, ஏன்னா நிறைய பல்ப்ஸ் இருந்தது என்கிட்ட. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அப்படின்ட்டு கொஞ்சம் பேருக்கு கொடுத்தேன் நான் பல்ப்ஸு. ஸோ அதனால் என்கிட்ட இப்போ குறைஞ்சி போய் இப்போ 1 தான் இருக்குது. பெருசு இது ரெட்டு 1 தான் இருக்குது, பிங்க்கு ஒரு 2 குட்டி குட்டியாக 2 பல்ப்ஸ் இருக்குது. மற்றதெல்லாம் ரெயின் லில்லிஸ் தான் இருக்குது. ஸோ அதனால தான் ஒரே ஒரு மே ஃப்ளவர் தான் வந்திருக்கு. இதை வந்து ஹிமாந்தஸ் மல்டிஃப்ளாரஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, இன்னொரு பெயர் இதுக்கு பொட்டானிக்கல் நேம். மே ஃப்ளவர், ஃபுட்பால் லில்லி, பிளட் லில்லி அப்படின்னு நிறைய பெயர் இருக்குது இதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு ரெயின் லில்லி பார்க்கலாம், ஜெஃபிராந்தஸ். இது வந்து ஒரு பீச் கலரில் இருக்கிற ஒரு ரெயின் லில்லி. இது நான் லாஸ்ட் 2-3 டேஸ் பேக் ஒரு ரெயின் லில்லி வீடியோ பண்ணியிருந்தேன். அதில் இந்த ஃப்ளவர் இல்லை, இந்த கலர் நான் இப்போ தான் வந்தது. ஸோ அதனால தான் இதில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலாம். இது பீச் கலர். இந்த பல்ப்ஸ் வந்து நான் அமேசானில் அர்பன் கார்டன் அப்படிங்கிற ஒரு செல்லர்கிட்ட தான் வாங்கினேன். அது 2020 செப்டம்பரில் வாங்கின பல்ப்ஸுங்க. பாருங்கள், 2 வருஷம், 2 இல்லை 1.5 வருஷம் கழித்து இப்போ தான் இந்த ஃப்ளவரை பார்க்குறேன். இது வந்து ஒரு ஏப்ரிகாட் பீச் கலர் அப்படின்ட்டு பல்ப். இது ஒரு 5 பல்ப்ஸ் வாங்கினேன். எத்தனை எங்கெங்கே இருக்குதுன்னு தெரியல அந்த பல்ப்ஸ் எல்லாம். நான் தான் டார்மென்சிக்கு எடுத்து ஷிஃப்டிங்கில் டார்மென்சிக்கு எடுத்து வச்சு எங்கெங்கேயோ வச்சுருக்கேன். ஒரு 2 பல்ப்ஸு இப்போதைக்கு ஒரு 2 ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. இன்னும் மிச்சம் 3 பல்ப்ஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியலங்க. ஒருவேளை என்னுடைய ரிலேட்டிவ்ஸுக்கு கொடுத்தேன். ஸோ அதில் மிக்ஸ் ஆகி போச்சா என்னன்னு தெரியல. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியும் உங்களை ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளவரோட நான் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். Until then, bye from Live with Nature. Thanks for watching. Take care. Happy gardening.